ஓகே ஹாய் நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். மழை பெய்ய எப்படி போகணும் வாட நீங்கள் பாருங்க நடக்கிறேன் நடந்து காட்டு இப்படிதான் நடந்துடலாமா? எங்கள் அக்கா பிள்ளைங்க கேமரா பிடிச்சி நடந்துட்டு இருக்கேன். கேமரா தெரிஞ்சுதான் மெதுவாக ஸ்லோ மோஷன் போகும். கரம்பிச்சு நாள் பாருங்க கொஞ்சம் கிளியராக தெரிகிற மாதிரி இருக்கும். ஒரு மெது மெதுவாக காலிக்க நம்மளே இழுத்துட்டு போகணும். பெரிய காலையில் வீழ்ச்சி வந்துட்டேன். ஓகே இப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். இப்படியே கொஞ்சம் தூரம் இங்கே வந்து ரோடு ரெண்டு பக்கமும் வந்து தண்ணி வயல் ஃபுல்லாக தண்ணி நம்பி சிந்திக்கிட்டு கிடக்கு. வயல் ரெண்டுமே இது வந்து இந்த சைட்லேயும் தண்ணி நம்பி சிந்திட்டு கிடக்கு. சரி வாங்க போகலாம். சரி அப்படின்னு நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த பார்த்தோம். அது என்னென்னு நீங்களே பார்ப்பீங்க, வெயிட் பண்ணுங்கள். சரிடா என்ஜாய் பண்ணியாச்சே, இன்னும் என்ஜாய் பண்ணலாம், அந்த சைடு போய் எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு பார்க்கலான்னு நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போது சொன்னோம்னா டிஸ்டர்பன்ஸ். இதுதான் இந்த இங்கே வந்து இந்த இது வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. அப்புறமா மழையில நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணிட்டோன்னா சாரி அங்கச்சோட கேப் வந்து தண்ணியில் விழுந்துருச்சு. அதனால தங்கச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இந்த வீடியோ இந்த கான்வர்சேஷன் இதோடய முடிக்கிறோம்.